சின்னசாமிஜியின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியின் ஏப்ரல் மாத பலன்களை நாம் இந்த பதிவில் காணலாம். ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் அமைந்துள்ளனர். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயுடன் ராகு பகவான் உள்ளார். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் உள்ளார். பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் உள்ளார். லாபஸ்தானத்தில் குரு, சனி உள்ளார். மீன ராசியில் கிரகங்களின் மாற்றத்தை நாம் காணலாம். 10/4/2021 அன்று புதன் பகவான் மீன ராசியில் இருந்து 2ஆம் இடமான மேஷ ராசிக்கு இடம்பெயர்கிறார். 11/4/2021 அன்று மீன ராசியில் உள்ள சுக்கிர பகவான் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு மேஷ ராசிக்கு இடம்பெயர்கிறார். 14/4/2021 அன்று செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார். 23/4/2021 அன்று புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருந்து 2ஆம் இடத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். இந்த கிரக பயிற்சிகளின் மூலம் ஏப்ரல் மாதத்தின் மீன ராசி பலன்களை நாம் இப்பொழுது காணலாம். எதிலும் தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று பேசும் மீன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் காரிய வெற்றி அடைவீர்கள். மனோதிடம் உங்களிடம் அதிகமாக இருக்கும். பயம் சற்று காணப்பட்டாலும் நீங்கள் தைரியத்துடன் இருப்பீர்கள். செல்வம் மிகுந்தவராக காணப்படுவீர்கள். புதிய வாகனங்கள் வாங்க முயற்சி செய்தவர்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொழில், வியாபாரம் ஆகியவற்றில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். அரசாங்க உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை அதிகமாக இருந்தவர்களுக்கு வேலை பளு குறையும். திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். பயணங்களால் எந்த விதமான ஆதாயமும் இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் மதிப்பும் அதிகரிக்கும். கணவன் மனைவிடையே மனக்கசப்பு நீங்கி நல்ல நெருக்கமான உறவு பலப்படும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் அடைவீர்கள். நண்பர்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். ஆன்மீக பணியில் ஈடுபடுவீர்கள். திருமண முயற்சி கைகூடும். பெண்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும் மாதமாக இது இருக்கும். கலைத்துறையினருக்கு சற்று நெருக்கடியான சூழ்நிலையே ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு அதிக வருமானத்தை பெறுவீர்கள். எதிலும் நீங்கள் நிதானமுடனும் கவனமுடனும் செயல்படுவது நல்லது. நீண்ட தூர தகவல்கள் மூலம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். மாணவர்கள் சற்று முயற்சி செய்து கல்வியில் வெற்றி பெறுவார்கள். வழக்குகளை தள்ளி போடுவது நல்லது. அடுத்தவர் பேச்சை கேட்காமல் இருப்பதும் நல்லது. வீண் அலைச்சல் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் பழி உண்டாகலாம். சந்திராஷ்டம தினங்களாக இந்த மாதத்தில் ஏப்ரல் 27, 28ஆம் தேதி ஆகும். அதிர்ஷ்ட தினமாக 20ஆம் தேதி, 21ஆம் தேதி ஆகும். நீங்கள் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்கள் சிக்கல்களில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.